ஏஆர்யூ மொபைல் சார்ஜர். ஸோ இந்த சார்ஜரை தான் எனக்கு அன்பாக்சிங் பண்ண போகிறோம். உள்ளே எப்படி இருக்குது, ப்ரைஸு, எல்லா டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம் வாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் மொபைல் வாங்கினதுலேருந்து உங்கள் மொபைல் சார்ஜர், ஸோ ஏசஸ்னால் ஏசர் சார்ஜர் மட்டும்தான் யூஸ் பண்ணுறீங்களா, இல்லை நிறைய டைம் சார்ஜர் மாற்றிருக்கிறீங்களா? அப்படி சார்ஜர் மாற்றிருந்தால் எதனால் சார்ஜர் மாற்றிருக்கீங்க, இல்லை நார்மலாகவே உங்களால் ப்ராப்ளம் ஏற்பட்டதா, இல்லை அந்த மொபைல் சார்ஜரே ப்ராப்ளம் வந்திருக்கா? ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா ஏஆர்யூ. ஸோ இந்த பிராண்டு கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா, இல்லை கேள்விப்பட்டது இல்லையா, எல்லாமே கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏஆர்யூ சார்ஜர் இது பார்த்திங்கன்னா 365 days ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி தராங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் தான் இது. ஸோ இதோட எம்ஆர்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா 500. ஸோ மேக்ஸிமம் ப்ரைஸ் வந்து இது வந்து 500 தான். ஸோ மேலே வந்து இதோட டிஸ்கிரிப்ஷன், இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ உள்ளே ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ பேக்கேஜிங் வைஸ் எல்லாமே சூப்பராக தான் இருக்குது. இது வந்து யூனிவர்சல் சார்ஜர் தான். ஸோ எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஐஃபோன், ஆண்ட்ராய்டு, ஐபேட், மொபைல், ப்ளூடூத், கேம் பிளேயர், MP3, MP4 இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது கேபிளோடு தான் வருது, கேபிள் இல்லாமல் இல்லை. ஒரு சார்ஜர் பார்த்திங்கன்னா அடாப்டர் மட்டும் தான் கொடுப்பாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கேபிளோடு தான் இருக்குது. ஸோ அடாப்டர், ஸோ பரவாயில்ல. 2 USB போர்ட் இருக்குது. ஸோ 2 கேபிளை நீங்கள், ஆனால் 2 கேபிள் நம்மளுக்கு தரல, சிங்கிள் கேபிள் தான் கொடுக்குறாங்க. ஸோ USB போர்ட்டு மட்டும் 2 இருக்குது. கேபிளையும் எடுத்து பார்த்துருவோம். ஸோ கேபிளும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மீட்டர் வருது நமக்கு. இங்கே பார்த்திங்கன்னா ஏஆர்யூ பவர் அடாப்டர். ஸோ IS கொடுத்துருக்குறாங்க. இன்புட் அவுட்புட், ஸோ 2.4 ஆம்ப் சார்ஜர் தான் இது. ஸோ அவுட்புட் பார்த்திங்கன்னா 2.4 ஆம்ப்பு. ஸோ ஒரு 400க்குள்ளே பெஸ்ட்டு சார்ஜர்னால் தாராளமாக சொல்லலாம். இதை 2 போர்ட்டோட, ஸோ 2 போர்ட்டோட வருது நமக்கு. கேபிளும் 2 கொடுத்துருக்கலாம், ஒரு கேபிள் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோட அட்வான்டேஜ்னு பார்த்திங்கன்னா 2 போர்ட் இருக்குதுன்னு சொல்லலாம். மற்றபடி நார்மல் சார்ஜர் மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட் சார்ஜர் அதுமாதிரி இல்லை, எல்லாத்துலேயுமே நார்மலாக 2.4 ஆம்ப் தான் வரும். இதுலேயும் அதே 2.4 ஆம்ப் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ரேஞ்சில் இந்த 400லேயே பார்த்தீங்கன்னா, ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஜெப்ரானிக்ஸ் சார்ஜரும் போட்டுருக்கிறேன். அந்த சார்ஜரும் நல்லா தான் இருக்கும். ஸோ ERD சார்ஜர் அதுவும் நல்லா தான் இருக்கும். ஸோ 3 பிராண்ட்லேயுமே தாராளமாக எது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். 3மே நல்ல பிராண்டு தான், 3மே வாரண்டியோடு தான் வருது. ஸோ இதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்க்காதவங்களாம் போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஜெப்ரானிக்ஸ் சார்ஜரும் போட்டிருப்பேன், ERD சார்ஜரும் போட்டிருப்பேன். ஸோ மொபைல் நீங்கள் எந்த ஒரு மொபைல் ஷாப்னு போட்டிங்கன்னா கண்டிப்பாக ERD சார்ஜர் இருக்கும். ஜெப்ரானிக்ஸிங் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு கம்ப்யூட்டர் ஷாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல பிராண்டாக கண்டிப்பாக ஜெப்ரானிக்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா இந்த பிராண்டை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா, இல்லை வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்களா சொல்லி கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் இது தான் பார்க்குறது ஃபஸ்ட் டைம், ஏஆர்யூ சார்ஜர். ஸோ யூஸ் பண்ணி பார்த்துட்டு கூட எப்படி இருக்குன்னு எல்லாமே கொடுக்குறேன். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா 365 days ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியே தராங்க. இது ஒரு மேட் இன் இந்தியா ப்ராடக்ட் தான் இது. ஸோ அதனால் யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு எல்லாமே சொல்லிட்டு. என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் 2 USB போர்ட் இருக்குது. ஸோ 2 USB போர்ட் வர சார்ஜரும் நிறைய எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நல்ல ப்ராடக்ட்டோட பார்க்கலாம். தேங்க்யூ.